கற்றது கைமண்ணளவு, கல்லாதது உலகளவு. வணக்கம் நண்பர்களே. இப்போது நம்ம கார் அலாய் வீல் அதை உடஞ்சதெல்லாம் எப்படி பற்ற வைக்கன்றதை காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு 10 இன்ச்சுக்கு பிரேக் ஆகிருக்கு. இது இன்னொரு வீல், இதுவும் அந்த மாதிரி கிராக் ஆகிருக்கு. இது ரெண்டுத்தையும் பற்ற வைக்கிறது நம்ம பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா பெண்ட் எடுக்கும் போதும் கொஞ்சம் கிராக் ஆகிருக்கு, வளைஞ்செல்லாம் வந்தது, இது மாதிரி நெளிஞ்சு வந்தது. இதெல்லாம் நம்ம பெண்டெல்லாம் நிமித்திட்டு அதுக்கப்புறம் நம்ம வெல்டிங் அடித்து ஃபினிஷிங் பண்ணுவோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் 2 வீல் இருக்குது. இது ரெண்டுமே கிடைக்கல, ஸோ அதனால் நம்ம வெல்டிங் அடித்து கொடுக்குறோம். எப்படி அடித்து கொடுக்குறோன்னு தான் பாருங்கள். இப்போ வெல்டிங் அடித்த வீலை பாருங்கள், இப்போ காட்டுற பாருங்கள். இது வெல்டிங் அடித்தது. இது மாதிரி சரக்கு ஏற்றி அந்த 10 இன்ச்சு நீட்டுக்கு ஃபுல்லாக அலுமினியத்துலேயே வெல்டிங் அடித்து எக்ஸஸாக வெல்டிங் அடித்து அதுக்கப்புறம் கிரைண்ட் பண்ணுவோம். இப்போ கிரைண்ட் பண்ணதை இப்போது உள் பக்கத்தில் காட்டுறோம், அதாவது பின்பக்கம் சேம் எப்படி இருக்குமோ அதே ஷேப்புக்கு கிரைண்ட் பண்ணிடுவோம். இது டயரோட உள் பக்கம். இதில் என்னென்ன அந்த ஸ்டெப் இருக்கோ அதே மாதிரி அதையும் உங்களுக்கு கிரைண்ட் பண்ணி வச்சுருவோம். இது முழுக்க நல்ல ஸ்ட்ரென்த்தாகவும் இருக்கும், ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். எந்த வித பயமும் இல்லை. ஓடும்போது ஜம்ப் ஆகும் அந்த மாதிரி கூட கிடையாது. நாங்கள் பக்காவாக தட்டி பேலன்ஸ் பண்ணி கரெக்டாக கொடுத்துருவோம். நான் ஒரிஜினல் லெவலுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு பண்ணி கொடுப்போம். இது 2வது வீல், அந்த தட்டும் போது கிராக் ஆகுதுன்னு சொல்லி அந்த வீல். இதுவும் ஃப்ரண்ட்டு பேக்கு எல்லாமே வெல்டிங் அடித்து ஃபினிஷிங்கோடு கொடுப்போம். இதில் எந்த பயமும் கிடையாது. ஓடும்போது உடஞ்சிருமோ இல்லை ஏதாச்சும் மாற்றம் வருமோன்ற கவலையே கிடையாது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.